அதர்மசா சமேதேதே லோலூபை வெங்க்ருதஞ் சைந்த்ருபி ஷயானே த்வயி லோகோயம் தசுக்ரஸ்தோ வினங்ஷ்யதி. அதர்ம அதாவது நேர்மையற்ற, ஷா மற்றும் சமேததே செழிக்கும், லோலுபை பணத்தில் மிகுந்த ஆவல் கொண்டு, வியங்குஷை கட்டுப்படுத்தப்படாத, நிருபி மனிதரால், ஷயானேத்வி இளைப்பார நீங்கள் படுக்கும் பொழுது, லோக உலகம், அயம் இந்த, தஷ்யு போக்கிரிகளால், கிரதஸ்த தாக்கப்பட்டு, வினங்ஷதி அது அழிந்து போகும். சோ அரசர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இந்த ஸ்லோகத்துல இருந்து நாம நன்னா தெரிஞ்சுக்க முயற்சி செய்யணும். ஆளும் ஆளும் தன்மையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அதாவது வியக்தி எவ்வாறு இருக்கணும், சமுதாய நன்மைக்கான செயல்கள், மேலும் சாஸ்திர விதிகள் பிரகாரம் அவர்களுடைய அட்வைஸ் எல்லாமே பிராமணர்களிடத்திலிருந்து அட்வைஸ். அந்த காலகட்டத்துல அரசர்கள் எல்லாம் பிராமணர்களிடத்துல ஆலோசனை செய்துதான் அவர்களுடைய நல்லாட்சியை அவர்கள் எடுத்து சென்றார்கள். ஏனென்றால் அதாவது ஞானத்திற்கு அதாவது பிராமணர்கள் யாரெல்லாம் இந்த ஞானத்தில் நிலை பெறுகிறார்களோ, அடுத்தவர்களுக்கு உபதேசம் சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் தான் பிராமணர்கள், பிறப்பால் அல்ல. இங்க சொல்ல இருக்கக்கூடிய அனைத்துமே அவரவர்களுடைய வர்ணத்திற்கேற்றவாறு தான். யார் வேண்டும் என்றாலும் இஃப் தே அக்வயர் அதாவது பிராமணிக்கல் குவாலிட்டிஸ ஒருவர் அதை திருத்தொண்டு புரிந்து, பகவானுக்கு திருத்தொண்டு புரிந்து, தன் ஞானத்தை பெற்றிருப்பவர்கள் பிராமணர்களாகத்தான் கருதப்படுகிறார்கள், பிறப்பால் அல்ல. மேலும் ஒருத்தரை ரட்சிக்கக்கூடிய, இந்த பிரபஞ்சத்துல ரட்சிக்கக்கூடிய செயல்ல இருக்கிறவங்க சத்திரியர்களாக கருதப்படுகிறார்கள். இதற்கு உதாரணம் இன்றைய இராணுவத்தை கூட நம்ம சொல்லலாம் இல்லையா? இராணுவத்துல இருக்கிறவங்க எந்த பிறவியில அதாவது எந்த ஜாதியில பிறந்தாங்கன்றதே கிடையாது. அது ஒண்ணுதான், இப்ப அது ஒண்ணுதான் வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, இல்லையா? யாரு வேண்டும் என்றாலும் இந்த அதாவது இராணுவத்துல எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அந்த டெஸ்ட் எல்லாம் பாஸ் பண்ணிட்டு ஒரு இராணுவ வீரனாக ஆகிறதுக்கு எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு என்பது நல்கப்படுகின்றது. சத்திரியனாவதற்கு அந்த வாய்ப்பு நல்கப்பட்டிருக்கு இல்லையா? சோ வியாபாரம் கூட யாரு வேண்டும் என்றாலும் செய்கிறார்கள். ஆனா அந்த வியாபார தர்மத்தை அவர்கள் கடைபிடித்தால் அவர்களும் வைஷ்யர்கள் ஆகிறார்கள். சோ பிறப்பினால் வைஷ்யர்களாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பிறப்பினால் ஒரு விவசாயியாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. விவசாய நிலத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு நல்முறையில் விவசாயம் செய்து அதனால வரக்கூடிய விளைச்சலை தர்மம் பிரகாரம் அவனுடைய அதாவது வியாபாரத்தை அவன் இட்டு சென்றால் கண்டிப்பாக அவன் ஒரு வைஷ்யன்தான் இல்லையா? அதே மாதிரி நம்ம சூத்ரர்கள், உழைப்போர்கள் 99% நம்ம எல்லாருமே உழைப்போர்கள் தான். யாரோ 1% தான் நம்ம எப்பவுமே உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லா வேலைகளையும் செய்து கொள்பவர்கள் வேறு. ஆனால் 99% நாம் எல்லாருமே சூத்ரர்கள் தான். அதனால்தான் இந்த பிரபஞ்சம் கலியுகத்துக்கே இருக்கக்கூடிய பண்பு எதுனாக்கா, அதாவது அறியாமை. இந்த குணாதிசயங்களோடய நாம ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். பிராமணர்கள் சத்துவத்துல இருப்பாங்க இல்லையா? அடுத்து சத்திரியர்கள் ரஜோல இருப்பாங்க. மேலும் வைசியர்கள் ரஜோ மற்றும் தாம்சிக் இரண்டனுடைய கலவலையும் இருப்பாங்க. சூத்ரர்கள் உழைப்போர்களா இருக்கக்கூடியவங்க வெறுமனே அதாவது தாமசிக்ல இருக்கக்கூடியவர்கள். அப்ப நம்ம 99% இருக்கிறவங்க நாம் எல்லாருமே எப்பவுமே ஒரு ஒரு செயலை செய்து கொண்டிருப்பவர்கள் தான். அது யாருக்காக செய்கின்றோம் என்பது இன்னைக்கு நம்ம ஆபீஸ்ல போய் ஒர்க் பண்றோம், அந்த ஆபீஸ்க்காக நம்ம உழைக்கிறோம். ஆனா உண்மையிலே அதனுடைய பலனாக நாம் என்ன எடுத்துட்டு வரோம், நம்ம சம்பாத்தியத்தை நாம் ஏற்றுக்கொண்டு வருகின்றோம். அப்ப இன்டைரக்ட்லி நம்முடைய முன்னேற்றத்திற்காகவும் நாம செயல்பட்டு டைரக்டா அந்த கம்பெனியுடைய முன்னேற்றத்திற்காக நாம பாடுபட்டாலுமே இன்டைரக்டா நாம அந்த செல்வ வளத்தை நாம பெறுவதற்கான ஒரு செயலில் தான் நாம ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் இல்லையா? சோ இப்படி இந்த வர்ணங்கள், ஆசிரமங்கள் அந்த காலகட்டத்துல பகவானால் படைக்கப்படும் பொழுது பிராமணர்கள் கற்றறிந்தவர்களாகவும் இல்லையா வேத ஞானத்தை பெற்றவர்களாக இருப்பவர்களைத்தான் பிராமணர்கள். அவர்கள் பிறப்பால் கிடையாது. இரண்டாவது, ரட்சிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க சத்திரியர்கள். அடுத்து வியாபாரம், அன்றாடம் உணவு இதெல்லாத்தையுமே அனைவருக்குமே கொடுக்க வல்லக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் வியாபாரிகள், விவசாயம் மற்றும் வியாபாரி, அவர்கள் வைஷ்யர்கள். சோ இவர்களுக்கு இந்த 3 பேருக்குமே, இந்த 3 வர்ணத்தவர்களுக்குமே தொண்டு புரியவர்கள் தான் சூத்ரர்கள். இப்ப நாம கூட தொண்டு புரிந்துதான் இருக்கின்றோம் இல்லையா? சோ
ஆன்மீக தொண்டு என்பது இறைவனுக்கு, ஆனால் பௌதீக தொண்டு என்பது இங்க இருக்கக்கூடிய பிற உயிர்வாழிகளுக்கு நாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது நாம் எல்லாருமே சூத்ரர்கள் தான். ஸோ யாருமே வந்து பிராமணரோ இல்ல சத்திரியோ இல்ல வந்து வைஷ்யனோன்ற அந்த மென்மையான இதுல வந்து நாம இருக்கவில்லை. ஸோ கிரவுண்ட் ரூலா பாத்தீங்கன்னாக்கா நம்ம காலையில எழுந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் உழைத்து கொண்டுதான் இருக்கின்றோம் இல்லையா? யாருக்காகவோ உழைக்கின்றோம். இப்ப குடும்பத்துக்காக இங்க உழைக்கின்றோம், அது நம்முடைய கடமை. மேலும் வந்து நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய பொறுப்புக்காக அந்த கம்பெனியை வந்து நல்லபடியா எடுத்துட்டு போகணும் இல்லையா? அந்த வேலை அலுவலகத்தை நாம நல்முறையில் வந்து இட்டு செல்வதற்கு நம்முடைய ஒத்துழைப்பும் அந்த அலுவலகத்திற்கு தேவை இல்லையா? சோ அப்ப நாம் என்ன அந்த இடத்துல சுதராகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் இல்லையா? ஸோ வி ஆர் ஒர்க்கிங் ஃபார் சம்திங் மீன்ஸ் கண்டிப்பாக நாம வந்து எஸ் நிலத்துல போயிட்டு உழுது அதாவது வேலை செய்யறவங்க மட்டும்தான் உழைப்பவர்கள் கிடையாது. ஸோ இப்படி ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டு சம்பாத்தியம் செய்பவர்கள் கூட சூத்ரர்கள் தான். இதை நாம் நன்னா தெரிஞ்சுக்கணும். ஸோ சூத்ரர்கள் வந்து ஆண்டால் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நடக்கும்? இந்த மாதிரியான நிலைகள் தான் நடக்கும் இல்லையா? நேர்மையின்மையான இது வந்து நேர்மையின்மை வந்து மேலோங்கி நிற்கும். அடுத்து வந்து பணத்தினுடைய ஆசையினால் மனிதர்கள் அதன் பின் அணைந்து கொண்டிருப்பார்கள் இல்லையா? சூத்ரர்கள் அரசாண்டால் எப்படி இருக்கும்? எல்லாம் தனக்கே வேணும்னு சொல்லிட்டு எவ்வளவு தன்னுடைய குடும்பத்திற்கு சேர்க்கணுமோ அத்தனையும் அவர்கள் சேர்த்துக் கொள்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் வாழ்க்கையில கூட இரஸ்பெக்டிவ் ஆஃப் எனி பார்ட்டி நாம இதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அவர்களுடைய சுய முன்னேற்றத்தை அதுல ஏதோ ஒரு 5% வந்து பொதுமக்கள் நன்மைக்கு அவர்கள் வித்துடுவார்கள். ஆனா அதே 95% கவர் பண்ணிடுவாங்க இல்லையா? மிச்சம் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து தன்னுடைய சுய முன்னேற்றத்திற்காக அவர்கள் வந்து பாடுபடுவார்கள். ஸோ இப்படிப்பட்ட நிலைதான் வந்து நம்ம வியாபாரம் இந்த மாதிரி எல்லாமே வந்து தவறுதலான வழியில தான் இன்றைய காலகட்டங்கள்ல நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை யாராலுமே மறுக்க முடியாது. நம்ம நாட்டுல மாத்திரம் கிடையாது, எல்லா நாடுகளிலுமே இதே நிலைதான். ஸோ எங்கேயுமே வந்து இந்த பூ உலகத்துல வந்து எதுவுமே நாணயத்தினுடைய மதிப்பே வந்து குறைய ஆரம்பித்து விட்டது. நாணயம் யாரோ ஒரு சிலர் தான் வந்து நாணயமாக இருக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் எல்லாராலுமே நாணயத்தை வந்து பரிபாலிக்க முடியவில்லை. ஏனென்றால் எல்லா இடத்துலயுமே இடிக்கும் நமக்கு இல்லையா? நமக்கு ஒரு புறம் ஆசை, இன்னொரு புறம் வந்து நம்ம வந்து தர்மத்தை பரிபாலிக்கணும்னா ரெண்டுமே ஒத்து போகக்கூடிய நிலை வந்து ஏற்படுகின்றது. எதனால் ஏற்படுகின்றது? நாம பௌதீகத்தின் தரப்பில் நாம லயித்திருப்பதால். எப்பொழுது ஆன்மீகத்தில் செல்கின்றோமோ அப்ப நம்மளால எது பிரவிற்த்தி மார்க்கம் எது நிவிற்த்தி மார்க்கம் என்பதை வந்து நாம கண்டிப்பா நம்மளால வந்து அலசி ஆராய முடியும் இல்லையா? பிரவிற்த்தி என்பது நம்முடைய இந்த உலகாயுத லாபங்களுக்காக நாம செய்யக்கூடிய செயல்கள். நிவர்த்தி மார்க்கம் என்பது நாம சாதன பக்தி மூலியமாக நம்முடைய ஆன்மீக பாதையில வந்து உறுதி கொண்டு நம்ம செயல்படுறது. பௌதிகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய பற்றுதல் இல்லையா? பயம், இது எல்லாமே வந்து நம்ம குரோதம், ஒன்று கிடைக்கவில்லை என்றால் நமக்கு குரோதம், ஆசைகள். நம்ம செகண்ட் சாப்டர்ல அதுதான் படிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு சக்கரம் வரும். ஸோ தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு போவாங்க. ஸோ செகண்ட் சாப்டர்ல கடைசியில ஸ்திரமான புத்தியுடைய மனிதரை பற்றி படிச்சு ஸ்திரமற்ற புத்தியுடைய மனிதர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்பதையும் நாம படிச்சோம் இல்லையா? ஏன்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒன்றை மனதில் வந்து எண்ணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அதன் மீதே தன்னுடைய பற்றுதலை வந்து அதாவது உறுதி கொண்டு அதை வந்து அபிவிருத்தி செய்கிறார்கள். ஒன்றின் மீது மனது அவ்வளவு லயிக்கும் பொழுது அதை அடைவதற்கான முயற்சி பேரவா இல்லையா? இதையெல்லாம் அவர்கள் பேராசையுடன் வந்து அதை வந்து அடையணுன்ற முயற்சி செய்வார்கள். அவ்வாறு அடையணும்னு நினைக்கக்கூடிய அந்த முயற்சி ஈடேறவில்லை என்றால் அவர்களுக்கு என்ன வரும்? கோபம் என்பது வரும். கோபத்தினால் அவர்கள் வந்து தவறான செயல்கள் எல்லாம் செய்வதற்கு அவர்கள் வந்து தன்னை வந்து ஈடுபடுத்தி கொள்வார்கள். அன்னோயிங்லி கோபம் இருக்கிற இடத்துல புத்தியே இருக்காது. கோபம் வரும்பொழுது கண்டிப்பா அவர்கள் புத்தி கொண்டு செயல்படவே மாட்டார்கள். இது எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒன்று. நாமே கூட என்னைக்காவது ஒரு வாட்டி கோபம் அடைந்தால் உட்கார்ந்து கொண்டு நம்ம செய்த செயலினுடைய கரெக்ட்னஸை நம்ம செக் பண்ணோம்னாக்கா, எஸ் நம்ம செய்த செயல் ரைட்டா தான் பண்ணோமா, நம்ம பேசினது ரைட்டா அப்படிங்கிற அலசி ஆராயும் பொழுது அதுல எத்தனையோ தவறுகள் என்பது கண்டிப்பாக கூடிக்கொண்டிருக்கும். கோபம் வரும்பொழுது புத்தி என்பது வேலை செய்வது கிடையாது. புத்தி வேலை செய்யவில்லை என்றால் ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு உடல் கலக்கம், குழப்பம், மயக்கம் எல்லாம் வரும் இல்லையா? பிவில்டர்மெண்ட், டெல்யூஷன் இல்லையா? இது எல்லாமே வரும். இதனுடைய விளைவு நாம் என்ன செய்வோம்?
தவறுதலான காரியங்கள் புரிவதற்கு நம்மளை தயார்படுத்தி கொண்டு பாவ மூட்டையை வந்து நாம அபிவிருத்தி செய்து கொள்வோம். அப்படிப்பட்ட பாவ மூட்டையினால நாம் என்ன ஆகும், கடைசி வரைக்கும் நாம துக்கத்தில் தான் ஆழ்ந்திருக்க வேண்டும். கஷ்டமான சூழ்நிலைகள்ல தான் நாம வந்து வாழ்ந்தாக வேண்டும். இதுதான் இந்த உலகத்தினுடைய நியதி. ஆனா நாம என்ன பண்றோம் இந்த இடத்துல, இந்த இப்போ இவர் கர்தமுனி வந்து சுயம்பு மனு எடுத்துட்டு சொல்றார். சுயம்பு மனு அதாவது ஆள்பவர்கள் வந்து தெய்வீகத்தன்மையும் மற்றும் நியாய தர்மத்தின் பிரகாரம் அவர்கள் ஆட்சி புரிந்தால் மக்களும் வந்து நல்லவர்களாக இருக்கிறார்கள். ஆள்பவர்கள் வந்து இந்த மாதிரி போக்கிரித்தனமாக இல்லையா, அடுத்து பண லாபத்திற்காகவும் நேர்மையற்ற முறையில் அவர்கள் வந்து பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய நிலையில வரும்பொழுது அந்த நாடும் வந்து போக்கிரிகளால் தாக்கப்பட்டு அழிவு எனக்கூடிய பாதைக்கு வந்து அது இட்டு செல்லும். அழகான கருத்து இந்த ஸ்லோகத்துல. ஒவ்வொரு ஆளும், அதாவது ஒருத்தர் வந்து இந்த பதவி, பொசிஷன், இந்த பவர் இதுக்கெல்லாம் போகும்பொழுது தான் அந்த பதவியில அமர்ந்து கொண்டு எத்தனை அதாவது துர்காரியங்கள் செய்கிறோம் என்பதை வந்து அலசி ஆராயும் பொழுது அது நிறையவே பட்டியலிட வேண்டியதுதான் இல்லையா. சோ அதர்ம, நேர்மையற்ற, சா மற்றும் சமேதத செழிக்கும், லோலுபை பணத்தில் மிகுந்த ஆவல் கொண்டு, வங்குசை கட்டுப்படுத்தப்படாத நிருபி மனிதரால், தயோனத்வயி இளைப்பாற நீங்கள் படுக்கும் பொழுது, அதாவது செயின்ட்லி கிங்ஸ் இல்லையா, அந்த சமயத்துல கூட உலகம் அயம் இந்த தஷ்யு போக்கிரிகளால் கிறிஸ்த தாக்கப்பட்டு வினங்சதி அழிந்து போகும். நீங்கள் இந்த உலக நிலையை பற்றி சிந்திக்காவிட்டால், ஒரு அரசனாகப்பட்டவன் ஆளும் தன்மையில் இருக்கக்கூடியவன் இந்த பிரபஞ்ச நன்மையை பற்றி ஆலோசிக்காவிட்டால் அதனுடைய விளைவு எவ்வாறு இருக்கும் என்பது இந்த மொழிபெயர்ப்புல ரொம்ப அற்புதமாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. நேர்மையின்மை என்பது, அதாவது இப்ப இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, அந்த வாய்மை மட்டும்தான் இருக்கு. அதுவும் அரையும் குறையுமா தான் இருக்கு இல்லையா. எல்லாருமே வாய்மையில இருக்கிறது இல்லை. எது வரைக்கும் பௌதிகத்துல இருக்கிறோமோ அது வரைக்கும் கண்டிப்பா வாய்மை என்பது நம்மளால கண்டிப்பா ரட்சிக்கப்பட முடியாது. எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வந்து தவறு இழைத்து கொண்டேதான் இருப்போம். ஆனால் அதை நம்மளால அலசி ஆராயக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸும் வராது. மேலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் கூட இருக்காது. நான் தவறு இழைத்து விட்டேன் என்று சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் என்பதும் வராது. அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. ஸோ பணத்தின் பின்னால் அலையும் மனிதர்கள், இதுதான் இன்றைக்கு நமக்கு பணம் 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 இல்லையா. ஸோ அதாவது பணத்தை தவிர வேற எதுவுமே நம்ம வந்து முதன்மையாக கருதவே கிடையாது. பணம் இருந்தா நமக்கு எல்லாருமே சுற்றம் சொந்தம் எல்லாம் வந்து விடுவாங்க. பணம் இல்லை என்றால் நம்மளை யாரும் மதிக்கிறது கிடையாது. இதுதான் ஒரு கான்ஸ்டன்டான ஒரு ஒரு புத்தி நம்ம இடத்துல ஓடின்னு இருக்கிறது. உண்மையிலே அப்படிப்பட்ட மரியாதைகள் தேவையில்லை என்பதை நாம முதலில் வந்து மனதில் வந்து ஆழமாக பதித்து கொள்ள வேண்டும். அப்போ இன்றைக்கு நம்ம இடத்துல பணம் இருக்கு, அதனால ஜனங்க வராங்க. நாளைக்கு நம்ம கிட்ட பணம் இல்லைன்னா அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிறத வந்து மனதில் நாம வந்து ஆலோசனை செய்தால், நாம எந்த ஒரு விஷயத்துல நாம வந்து பணக்காரனாக இருக்கணும்ன்றத பத்தி நாம யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா. பொருட்செல்வத்தில் நாம வந்து அரசனாக இருக்கிறது வந்து வேஸ்ட். அருட்செல்வத்தில் நாம வந்து அரசனாக வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை அபிவிருத்தி செய்து கொண்டு தூய பக்தி தொண்டில் நம்மளை நாம் ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது அப்போ வந்து நமக்கு மன நிறைவு, அதுல வந்து நமக்கு வந்து நித்தியமான ஒரு வாழ்க்கை, இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை நாம் பெறுகிறோம். எது வரைக்கும் நாம அந்த தாழ் பணியவில்லையோ, அதாவது அந்த கதவை நாம தட்டாத இருக்கிறோமோ அது வரைக்கும் நாம இந்த பௌதீக உலகம் என்னும் இந்த சிறைச்சாலையில வந்து நாம வந்து கொண்டும் போய் கொண்டும் தான் இருக்கும் இல்லையா. ஸோ காலையில வந்து சாப்பாடு போடும்போது எப்படி அந்த கூண்டுல இருந்து வெளியே வரோம் இல்லையா, அதாவது பிரிசன்ல இருந்து வெளியே வரோம், அந்தந்த செல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த செல் நம்பர் அந்த செல் நம்பரை சொல்லுவாங்க. அப்படி அந்த ரூம்ல இருந்து வெளியே வந்து கேஃபிடேரியால வந்து சாப்பிடுறோம், மீண்டும் வந்து அங்கேயே போய் தான் அடங்கணும். அம்மாதிரி போக்கிரிகளால் தாக்கப்பட்டு அப்படிப்பட்ட ஜனத்தொகை தான் வந்து பெருகும். அதனால இந்த உலகம் வந்து அழிந்து போகும் என்பது ப்ரெடிக்ஷன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல அழகாக எந்த நிலை போனால் நம்ம வந்து டவுன்கிரேட் ஆகி இறுதியில வந்து அழிவுக்கான பாதையை நாம சந்திப்போம் என்பதை ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. அறிவுக்கு பொருத்தமான 4 வர்ணங்கள், 4 ஆசிரமங்கள், இதை நான் நேத்தே உங்களுக்கு நல்ல டீட்டெயிலா சொன்னேன். நான் எந்தெந்த வர்ணம், எந்தெந்த ஆசிரமம், எந்தெந்த ஆசிரமங்கள் வந்து எந்த வர்ணத்திற்கு பொருந்தும், இதை பற்றியெல்லாம் நேத்து நம்ம படிச்சோம். முழு உலகமும் மதமும் அரசியல் அற்று சமூக நெறியில் பயிற்சி இல்லாத பயனற்ற மனிதர்களால் ஆளப்படுகிறது இல்லையா. ஸோ யாருக்குமே இதுல எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து இன்றைய காலகட்டங்கள்ல வந்து ஆட்சி புரிகிறார்கள். இது மிகவும் வருந்தத்தக்க நிலை. ஸோ பிரபுபாதர்
1970ஸ்லயே இதெல்லாம் எழுதிட்டு போயிட்டார் இல்லையா? 50 வருஷத்துக்கு முன்னாடியே இதையெல்லாம் அழகா தொகுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆக்சுவலி 4 வர்ணங்கள், 4 ஆசிரமங்களின் கீழ் ஒவ்வொரு மானுட வகுப்பினருக்கென்று முறையான பயிற்சி தத்துவங்கள் உள்ளன இல்லையா? அதாவது பிராமணருக்கு இது, அடுத்து வந்து சத்திரியனுக்கு இது, வைசியனுக்கு இது, சூத்ரனுக்கு இது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய ஆசிரமங்கள், அவர்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லையா? பிராமணனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஞானத்தை வந்து அவன் வந்து போதிக்க வேண்டும், எதையும் எதிர்பார்க்காமல். அதுதான் ஹையஸ்ட் குவாலிட்டி. ஆனா இப்போ வந்து நம்ம எந்த ஒரு டியூஷனுக்குமே வந்து முதல்ல பணத்தை கட்டின பிறகுதான் நமக்கு வந்து இந்த ஸ்கில் செட்டே, இந்த உலகத்துல வாழ்றதுக்கான அந்த ஸ்கில் செட்டை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கே கூட முதல்ல அட்வான்ஸ் பேமெண்ட் எல்லாம் முடிச்ச பிறகுதான் கிளாஸே உட்கார வைக்கிறாங்க இல்லையா? வித்யையை வந்து விற்கக்கூடாது, நம்மளால முடிஞ்சா அதை வந்து ஃப்ரீயா சொல்லி கொடுக்கக்கூடிய மனசை வந்து வளர்த்துக்கணும். பகவத்கீதை, பாகவதம் எல்லாமே யாருமே வந்து அதாவது சார்ஜ் பண்ணி சொல்லி கொடுக்கவே கூடாது. அது மிக மிக தவறானது. ஞானத்தை வந்து நாம வாரி வழங்கணும். ஒரு உயிர்வாழி நன்னிலை அடையணும்ன்ற நோக்கத்தை கொண்டு அவர்களுக்கு நாம் அதை சொல்லணும். அப்போ அந்த சொல்லக்கூடிய அந்த இது வந்து மிக மிக மகத்துவம் வாய்ந்ததாக ஆகின்றது. ஆனால் சில பேர் காசுக்காக வந்து செய்யக்கூடியவர்களும் உண்டு. அதாவது பாகவதம் பாராயணம், பகவத்புரா பாராயணம் சப்த 7 நாட்கள்லயே முடிச்சிருவாங்க இல்லையா? அந்த 7 நாட்கள்ல வந்து எல்லாமே டீட்டெயிலா 7 நாட்கள் இது கண்டிப்பா முடிக்கணும்ன்றது வந்து ஒரு புறம். ஆனால் அதை முடித்தாலும் இதுல இருக்கக்கூடிய அனைத்தையுமே புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி நமக்கு கிடையாது இல்லையா? நிதானமா 2 ஸ்லோகம் 4 ஸ்லோகம் சொன்னா மட்டும்தான் நமக்கு அது புரிய ஆரம்பிக்கும், ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கிறதுனால. அதனால சப்தாகம் என்பது அது வெறுமனே பௌதிக லாபத்திற்காக செய்யப்படும். பக்தி கொண்டு செய்யறது என்பது மிக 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 குறைவு. ஸோ சப்தாகம் அதுதான். ஸோ மேலும் இந்த மாதிரி பயிற்சி தற்காலத்தில் பொறியாளர்கள், மருத்துவ பயிற்சியாளர்கள், மின்னியல் வல்லுநர்கள் தேவை உள்ளன இல்லையா? இப்ப இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ்க்கு நமக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி டெக்னீஷியன் வேணும், அடுத்து வந்து என்ஜினியர்ஸ் வேணும், டாக்டர்ஸ் வேணும். இதெல்லாமே நமக்கு வந்து கண்டிப்பா தேவை. அவர்கள் வெவ்வேறு வகை அறிவியல் நிறுவனங்களில் முறையான பயிற்சி பெற்றியவர்கள் இல்லையா? இன்ஜினியர் 4 ஆண்டுகள் படிக்கிறான் இல்லையா? அதுல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து அவனும் வந்து 4 ஆண்டுகள் படிக்கிறான். அதே மாதிரி மருத்துவரும் வந்து 5.5 வருடம் படிக்கிறார். அதுக்கப்புறம் எம்டி. இப்பெல்லாம் யூஜிக்கு எந்த வேல்யூமே கிடையாது. மெடிக்கல் படிச்சுட்டா மட்டும் பத்தாது இல்லையா? மேலும் ஏதோ ஒரு ஸ்பெஷலைசேஷன் பண்ணா மட்டும்தான் அவங்களால வந்து சஸ்டைன். ஸோ எத்தனையோ பேர் டாக்டர் சீட்டு கிடைக்கிறதே கஷ்டம். டாக்டர் படிச்சு முடிச்ச உடனே வந்து அவர்கள் இன்னும் ஒரு படிப்பு படிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு வேல்யூபிளான ஒரு லைஃப் இல்லையா? ஸோ அங்கேயும் வந்து வெறுமனே இந்த இதுதான் டார்கெட்ஸ் தான் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இருக்கின்றது. ஸோ எல்லா இடத்துலையுமே காம்படிஷன் தான். அந்த மாதிரி ஒரு நிலை இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்கும். அது போல முற்காலத்தில் அறிவு கூர்முடைய வகுப்பினர், அதாவது பிராமணர் வந்து ஆட்சி புரியும் வகுப்பினர் ஆகிருக்கக்கூடிய சத்திரியர்களுக்கு அவர்கள் வந்து நல்ல கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதன் பிரகாரம் தான் வந்து அரசன் வந்து ஆண்டு கொண்டிருந்தான். அதனாலதான் பிரஜைகள் எல்லாமே நிம்மதியாக இருந்தார்கள். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படி கிடையாது. பகவத்கீதை, பிராமணர், சத்திரியர் இந்த பயிற்சி இல்லாத போது ஒரு பிராமணர் அல்லது சத்திரிய குடும்பத்தினர் அத்தகைய முறையற்ற உரிமை கோரும் தன்மை அறிவுபூர்வமான சமூக அமைக்கிற சாதி பிரிவாக மாறிவிட்டது இப்ப எல்லாமே இல்லையா? சோ பிறப்பால நான் பிராமணன், பிறப்பால நான் சத்திரியன், பிறப்பால நான் வைசியன், பிறப்பால நான் சூத்ரன், இப்படிப்பட்ட நிலைதான் இப்ப வந்து அடங்கியிருக்கு இல்லையா? சோ அது என்றைக்குமே வந்து நன்மை பயக்காது. முந்தைய அறிவுபூர்வமான பகவான் படைத்த பிரகாரம் சமூக பிரிவு வந்து இப்ப கிடையாது, குலைந்து விட்டது. இவ்வாறு சமுதாயம் இப்பொழுது பெரும் குழப்பத்தில் இருக்கிறது. நிறைய கன்ஃபியூஷன் நமக்கு. அங்கு அமைதி அல்லது செல்வ வளமோ கண்டிப்பாக கிடையாது. ஆற்றல் வாய்ந்த அரசனின் கண்காணிப்பு இருந்தால் அன்றி ஆள்பவர்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? சத்துவகுணமற்ற தகுதியற்ற மனிதர்களால், சோ பிராமணர்கள் சத்துவகுணத்தில் இருக்க வேண்டியவர்கள். ஸோ அப்படிப்பட்டவர்களால மட்டும்தான் இந்த சமூகத்துல வந்து நன்மையை வந்து வித்திட முடியும். இல்லை என்றால் ரஜோ மற்றும் தாம்சிக் குணத்தினால் வந்து நமக்கு வந்து நன்மைகள் என்பது கிடைக்க பெறாது. சோ குறிப்பிட்ட நிலை பெற உரிமை கேட்பவர்கள் அது சமூக நெறி அழிக்கும் என்பது இங்கு தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது இல்லையா? சோ அதை தவிர்த்து அதர்மங்கள் எல்லாம் நிகழும்போது இந்த பிரபஞ்சத்துல வந்து அதாவது சமூக அறநெறி வந்து அதாவது தொலைந்து விட்டதை போல நிகழும். எஸ்,
நெக்ஸ்ட் புஷ்ப மாதாஜி வாசிங்க. அதாவி பிரிச்சேத்வாம் வீரியர்த்தம் த்வமீஹாகதஹ தத்வயம் நிர்வயிலீகேன பிரதிபத்யமாஹே ஹ்ருதாத. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாபி பிருச்சே த்வாம் வீரயதர்த்தம் த்வமிஹாகதஹ தத்வயம் நிர்வ்யலீகேன பிரதிபத்யாமஹே ஹ்ருதா. அதாபி இது எல்லாம் இருந்தும் கூட, ருச்சே நான் கேட்கிறேன், துவாம் நீ, வீர ஓ வீரம், வீரமிகுந்த மன்னா, யத் அர்த்தம் நோக்கம், துவம் நீ, இக இங்கு, ஆகதக வந்திருக்கிறாய், தத் அந்த, வயம் நாங்கள், நேரிவ்யகேன ஒதுக்கி வைக்காமல், பிரதிபத்யாமகே நாங்கள் செய்வோம், கிருதா மனமும் ஆன்மாவும் இணைந்து. மொழிபெயர்ப்பு. ஓ வீரம் மிகுந்த மன்னரே, உலகில் இந்த நிலையில் இருந்தும் கூட நீங்கள் இங்கு வந்ததன் நோக்கத்தை நான் கேட்கிறேன். எதுவாக இருந்தாலும் எதையும் ஒதுக்காமல் நாங்கள் நிறைவேற்றி வைப்போம். பொருளுரை. ஒரு நண்பர் வீட்டிற்கு விருந்தினர் வரும்பொழுது அந்த வருகையில் ஏதோ சில சிறந்த நோக்கம் உள்ளது என்பது புரிந்து கொள்ளப்படுகிறது. சுயம்பு மனுவை போன்ற சிறந்த அரசன் தன் அரசின் நிலையை கண்காணிக்க பயணம் செய்தாலும் வட முனிவரின் ஆசிரமத்திற்கு வர சிறந்த நோக்கம் இருக்க வேண்டும் என்பதை கர்தம முனிவர் புரிந்து கொள்ள முடிந்தது. இவ்வாறு அவர் அரசனின் ஆசையை நிறைவேற்ற தன்னை தயார்படுத்திக் கொண்டார். ஒரு காலத்தில் முனிவர்கள் அரசர்களின் இருப்பிடம் செல்வதும் அரசர்கள் முனிவர்களின் ஆசிரமத்திற்கு செல்வதும் வழக்கமாய் இருந்தது. ஒவ்வொருவரும் மற்றவரின் ஆசையை நிறைவேற்றுவதில் மகிழ்ந்தனர். இந்த பரஸ்பர உறவு பக்தி கிரியா என்று அழைக்கப்பட்டது. பிராமணருக்கும் சத்திரியருக்கும் சத்திரம் விஜத்வம் இடையே உள்ள பரஸ்பர நன்மை தரும் ஆர்வமான உறவு நல்ல செயலில் வர்ணிக்கப்படுகிறது. சத்திரம் என்றால் அரச முறை, விஜத்வம் என்றால் பிராமண முறை. இந்த இரண்டு பரஸ்பர ஆர்வத்திற்காக உள்ளன. அரச முறை சமுதாயத்தில் ஆன்மீக முன்னேற்றத்தின் வளர்ச்சிக்காக பிராமணர்களுக்கு பாதுகாப்பு தரும். பிராமணர்கள் தங்கள் மதிப்பான அறிவுரையை அரச முறைக்கு தருவார்கள். நாடும் மக்களும் எவ்வாறு ஆன்மீகத்தில் பூரணத்துவத்துக்கு படிப்படியாக உயர்த்தப்பட முடியும் என்னும் அறிவுரையை வழங்குவர். இவ்வாறு மனுவுக்கும் கர்தம முனிவருக்கும் இடையே உரையாடல் என்னும் தலைப்புள்ள ஸ்ரீமத் பாகவதத்தின் 3வது காண்டம் 21ஆம் அத்தியாயத்தின் பக்தி வேதாந்த பொருளுரை நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே தேங்க்யூ மாதாஜி. அதாபி பிரிச்சே த்வாம் வீரிய தர்த்தம் த்வமி ஆதக தத்வயம் நிர்வலீகேன பிரதிபத்யாமேஹ ஹ்ருதாக. அத அபி இது எல்லாம் இருந்தும் கூட, பிரச்சே நான் கேட்கின்றேன். ஸோ இப்போ கர்தவ முனிவர் மனுவினுடைய அரசன் எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே மனுவுக்கு இருந்ததாக அவருடைய குவாலிட்டிஸை வச்சு அவருக்கு புகழாரங்களை எல்லாம் சூட்டினார். இப்போ அவர் அங்கே ஆசிரமத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வைக்கிறார். அத அபி இது எல்லாம் இருந்தும் கூட, பிரச்சே நான் கேட்கின்றேன். இப்ப கர்தவ முனிவர் மனுவை பார்த்து, சுயம்பு மனுவை பார்த்து கேட்கிறார். துவாம் நீ, வீர ஓம் வீரம் மிகுந்த மன்னா. சோ யத் அர்த்தம் நோக்கம், துவம் நீ, இக இங்கு, அகதா வந்திருக்கிறாய், தத் அந்த, வயம் நாங்கள், நிர்வகிலேன ஒதுக்கி வைக்காமல், பிரதிபத்தியமாகே நாங்கள் செய்வோம், ஹிருதயா மனமும் ஆன்மாவும் இணைந்து. அதாவது அவர் எதற்காக வந்திருக்கார் என்று கேட்கின்றார். அவருக்கு என்ன உதவி கேட்கிறாரோ அதை செய்யணும்ன்ற ஒரு இன்டென்ஷனையும் இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார். ஸோ அது எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அவருக்காக நாம் திருத்தொண்டு புரிந்தாக வேண்டும் என்ற அந்த உறுதியை யார் எடுத்துட்டு வர்றது, அதாவது நம்ம அதாவது கர்தம முனிவர் சொல்றார் ஆக்சுவலி.
சோ வீரம் மிகுந்த மன்னரே, உலகில் இந்த நிலை இருந்தும் கூட, அதாவது ஏமாற்றக்கூட நிலை இருந்தும் கூட, நீங்கள் இங்கு வந்ததின் நோக்கத்தை நான் வந்து கேட்கின்றேன் அப்படி சொல்றது. இன்டென்ஷன் ஆஃப் திஸ் விசிட் இல்லையா? என்ன காரியத்திற்காக வந்து கர்தமுனிவருடைய குடிலை வந்து அடைந்திருக்கிறார்? யாரு? ஸ்வயம்பு மனு அவருடைய மகள் மற்றும் மனைவியோட. சோ எதுவாக இருந்தாலும் எதையும் ஒதுக்காமல் நாங்கள் நிறைவேற்றி வைப்போம் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை நாங்க கண்டிப்பா செய்வோம். அதை வந்து எத்தனை கடினமான சூழ்நிலைகளா இருந்தாலும் அதை நாம கண்டிப்பாக ஏற்று நடத்துவோம் என்ற வாக்குறுதியை வந்து வழங்குகிறார். ஸோ ஒரு நண்பர் வீட்டுக்கு விருந்துண்ணும் பொழுது செல்லும் பொழுது ஏதோ ஒரு இன்டென்ஷனா தான் நம்ம நண்பர்கள் வீட்டுக்கு செல்கின்றோம் இல்லையா? நமக்கு ஏதோ ஒரு பர்சனல் ஒர்க் கண்டிப்பா வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? சும்மா போயிட்டு யாரையுமே நம்ம வந்து பார்க்கறது கிடையாது இந்த காலகட்டத்துல. அந்த வருகையில் ஏதோ சில நோக்கம் உள்ளது என்பதை புரிந்து கொள்ளப்படுகிறது. ஸ்வயம்பு மனுவை போன்ற சிறந்த அரசன் தன் அரச நிலையை கண்காணிக்க பயணம் செய்தாலும், மாறுவேடத்துல வந்து ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த அரசர்களை பற்றியெல்லாம் நான் நிறைய படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அவர்கள் மாறுவேடத்தில் இரவு நேரத்தில் வந்து சென்று எங்கெல்லாம் என்னென்ன நடக்குது அப்படிங்கறது எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணுவாங்க. சோ அதே போல இந்த முனிவருடைய ஆசிரத்துக்கு வர தன் சிறந்த நோக்கம் இருக்க வேண்டும். ஏதோ ஒரு நோக்கம் இருக்கணும். இல்லைன்னா அவர் அங்க வரமாட்டார் இல்லையா? அதற்கான விளக்கத்தை தான் வந்து ஸ்வயம்பு மனு அவர்கள் கேட்டார்கள். சோ முற்காலத்தில் முனிவர்கள் அரசர்களின் இருப்பிடம் செல்வதும், அரசர்கள் முனிவர்களின் இருப்பிடத்திற்கு செல்வதும் வந்து வழக்கமாக இருந்தது அந்த காலகட்டங்கள்ல. சோ ஒவ்வொருவரும் மற்றவரின் ஆசை நிறைவேற்றுவதில் மகிழ்ந்தனர். சோ அதாவது அடுத்தவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய போனா நமக்கு பூர்ண சந்தோஷம், திருப்தி என்பது நமக்கு கிடைக்கிறது இல்லையா? அத்தகைய நிலையை வந்து அவர்களால காண முடியுது. மேலும் இந்த பரஸ்பர உறவு பக்தி கிரியா என்று அழைக்கப்படுகின்றது. இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் வந்து பக்தி கிரியா கிரியா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிராமணருக்கும் சத்திரியருக்கும் இடையே உள்ள பரஸ்பர நன்மை தரும் ஆர்வம் ஆன உறவு நல்ல செயல்களில் வந்து வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாமே வந்து இதை பத்தி எடுத்துரைக்கும். அதையும் நம்ம பார்க்கலாம். துவஜா என்றால் இருபிறப்பு எய்தியவர்கள். ஸோ ஜென்ரலி அந்த பூணூல் சாஸ்திரம் வந்து பிராமணர்கள் செய்யறதுனால த்விஜ பந்து அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்படின்னா யாரெல்லாம் சாஸ்திர முறைகளில் வந்து செயல்படவில்லையோ அவர்கள் வந்து கண்டிப்பாக த்விஜபந்து, அதாவது பிறப்பால் பிராமணராக இருந்தாலும் அவர் வந்து செயலால் அவர் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எதையுமே அவரை வந்து செயல்படுத்தவில்லை என்றால் அவருக்கு த்விஜபந்து என்ற நாமம் உண்டு. அரச முறை இல்லையா? சத்ரம் என்றால் அரச முறையை குறிக்கின்றது. வெஜித்வம் என்றால் பிராமண முறை, அதாவது ஆஹ் அதாவது பூணூல் போட்டவங்களுடையது. அப்பதான் அவங்க வந்து பிராமணராக கருதப்படும். இந்த இரண்டும் பரஸ்பர ஆர்வத்திற்காக அரச முறை மற்றும் சமூக ஆன்மீக முன்னேற்றத்தின் வளர்ச்சிக்காக பிராமணர்களுக்கு வந்து பாதுகாப்பு தருகின்றது அந்த இது. ஸோ பிராமணர்கள் தங்கள் மதிப்பான அறிவுரை அரச முறைக்கு தருவார்கள் இல்லையா? அவங்களுடைய தலைபாகத்துல தான் வந்து சத்வம் தலைபாகம். அவர்களால வந்து நல்ல ஒரு அட்வைஸ் வந்து அவங்களால வழங்க முடியும். நாடும் மக்களும் எவ்வாறு ஆன்மீக புராணத்திற்கு படிப்படியாக உயர்த்தப்பட வேண்டும் என்ற அறிவுரையும் வந்து வழங்கப்பட்டது. ஸ்லோலி ஒன் பை ஒன் இல்லையா? அது செய்யணும். இதோட மனுவுக்கும் கர்தமுனருக்கும் இடையிலே நடக்கக்கூடிய உரையாடல் என்னும் தலைப்பில் கீழ் இருக்கக்கூடிய ஏசி பக்தி வேதாந்த சுவாமி அவர்களுடைய பொருளுரைகள் வந்து நிறைவு பெறுகின்றது. ஸோ இப்ப நாம அத்தியாயம் 22 எடுக்க போறோம். ஸோ அந்த அத்தியாயம் 22 எதை பற்றி சொல்கின்றது என்றால், அதாவது கர்தமுனிவருக்கும் தேவஹூதிக்கும் திருமணம், இருவருக்குமே திருமணம் நடக்க போகிறது. அதை பத்தி தான் நாம இந்த இடத்துல வாசிக்க போகின்றோம். ஸோ இன்னைக்கு நான் இப்போ உங்களுக்கு சம்மரி மட்டும் சொல்றேன். நாளைக்கு நாம ஸ்லோகம் முடிஞ்சா ஸ்லோகம் எடுக்கலாம் இப்போ, இல்லைன்னா நாளைக்கு நாம ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஸோ இதுல மொத்தம் 39 ஸ்லோகங்கள் உண்டு. இந்த 39 ஸ்லோகங்கள் எத்தனை மாடியூல்ஸா பிரிச்சிருக்காங்கனாக்கா 5 விதமான பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் 7 ஸ்லோகங்கள் ஸ்வயம்பு மனு வந்து இவ்வளவு நேரம் நம்ம மனுவை வந்து புகழாரங்கள் சூட்டினார் கர்தவ முனிவர். இப்போ மனு வந்து கர்தவ முனிவரை பற்றி புகழாரங்கள் சூட்டுவார். அதுதான் முதல் 7 ஸ்லோகங்கள் பற்றி எடுத்திருக்கிறது. அதுல 2ல இருந்து 4 வந்து the Lord protects the Brahmanas and Kshatriyas through
த்ரூ ஈச் அதர் இல்லையா? ஒருவருடைய ரிலேஷன்ஷிப்ல வந்து பகவான் வந்து எவ்வாறு ரட்சிக்கிறார்? பிராமணர்களை ரட்சிக்க வேண்டியது சத்திரியர்களுடைய கடமை. அதே மாதிரி சத்திரியர்களுக்கு தேவையான ஆலோசனை கொடுப்பது என்பது பிராமணருடைய கடமை. இவ்வாறு பரிமாற்றங்கள் என்பது உண்டு. அதனால நாடும் வீடும் எல்லாம் வந்து செழிப்பான ஒரு நிலையை வந்து என்றைக்குமே வந்து அடக்கி இருக்கும். அதை பத்தி எடுக்கிறது இப்போ. அதாவது புகழாரங்கள் யார் சூட்டுகிறார்? அதாவது சுயம்பு மனுவை வந்து புகழாரம் சூட்டுகின்றார் யாரு? கர்தவ முனிவர். அது இந்த போன சாப்டர்ல வந்து கர்தவ முனிவர் வந்து சுயம்பு மனுவுக்கு வந்து புகழாரங்கள் சூட்டினார். இப்போ ஆஹ் சுயம்பு மனு வந்து கர்தவ முனிவருக்கு வந்து புகழாரங்கள் சூட்டுகிறார். ஸோ அதுதான் நம்ம படிக்கிறது. மேலும் 5-7. ஸோ இட் இஸ் மை கிரேட் ஃபார்ச்சூன் டு அசோசியேட் வித் யூ அண்ட் ஹியர் ஃப்ரம் யூ இல்லையா? ஸோ இது வரைக்குமே வந்து என்னுடைய அதிர்ஷ்டம். நீங்க இது வரைக்கும் பேசினதை கேட்கறது எல்லாமே, கர்தமுனிவர் பேசினது எல்லாத்தையுமே கேட்டது வந்து அவர் செய்த பாக்கியமாக கருதுகிறார். அதை பற்றியான விளக்க உரைகள் அந்த 5-7 ஸ்லோகம் வரைக்குமே எடுத்துரைக்கப்படுகிறது. 8-14 வந்து மனு ஆஃபர்ஸ் தேவஹூதி டு கர்தமா மென்ஷனிங் ஹிஸ் ரீசன்ஸ். ஸோ தன்னுடைய மகளை வந்து கர்தவ முனிவருக்கு மனம் முடித்து கொடுப்பதற்கான காரணங்களோட வந்து விளக்குகிறார். ஸோ திருமணத்திற்காக அந்த ஸ்லோகங்கள் வந்து 9-14 வரைக்கும் இருக்கு. ஸோ அது வந்து ஷீஸ் ஃப்ரம் கிரேட் டைனாஸ்டி, தன்னுடைய மகளுடைய நிலையை பற்றி விளக்குகிறார். அண்ட் சீக்கிங் ஏ சூட்டபிள் ஹஸ்பண்ட், அதாவது அவளுக்கு தகுதியான ஒரு கணவனை வந்து நான் கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க வேண்டும். ஷி ஃபிக்ஸ்ட் ஹர் மைண்ட் அப்பான் யூ வென் ஷி ஹர்ட் அபவுட் யூ ஃப்ரம் நாரத முனி. அதாவது தேவஹூதி வந்து அதாவது கர்தவ முனிவர் மீதே மனதை வைத்து விட்டார். ஸோ நாரத மகரிஷி கிட்ட இருந்து கர்தவ முனிவரை பற்றியான அவருடைய குவாலிட்டிஸ் இல்லையா, அவருடைய சுபாவம், இதை பற்றியெல்லாம் அவருடைய செயல்கள், அவருடைய பக்தியினுடைய நிலை, இதெல்லாமே கேள்விப்பட்ட பிறகு தேவஹூதி அவரை தான் திருமணம் செய்து கொள்ளணும்ன்ற அந்த மனசை வந்து அவள் வந்து நிலைப்படுத்தி கொண்டாள். அதை தான் வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஷீ சூட்டபிள் ஃபார் யூ அப்படின்னு சொல்றாரு யாரு? மனு வந்து கர்த முனிவர் இடத்துல உனக்கு வந்து உனக்கு ஏற்றவள் அப்படிங்கிற ஒரு இதை வந்து அவர் வெளிப்படுத்துகிறார். 12-13 வந்து அதனால இந்த ஆஃபர், அதாவது இந்த சம்பந்தத்தை வந்து நீங்க அதாவது நிராகரிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலையும் வைக்கிறார் மனு, சுயம்பு மனு. 12-13 ஸ்லோகம். 14 வந்து யூ ஹாவ் டிசைடட் டு மேரி நீ, தட் மீன்ஸ் நீங்க வந்து இவர்களை வந்து திருமணம் செய்வதற்கு நீங்கள் வந்து முடிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலையும் வைக்கிறாரு மனு. சோ கர்தவ முனிவர் இடத்துல 15-20 ஸ்லோகம் எதை பற்றி சொல்கின்றது என்றால், கர்தமாவும் வந்து அவருடைய இந்த வேண்டுகோளை வந்து ஏற்றுக்கொள்கிறார் வித் ஒரு கண்டிஷன். அதாவது அவருக்கும் ஒரு கண்டிஷன் என்பது உண்டு இல்லையா? இந்த நிலையை வந்து எவ்வாறு அவர் எடுத்து செல்லணும்ன்றதும் வந்து எடுத்துரைக்கிறார். ஏனென்றால் அவர் பல ஆண்டுகள் இன்னும் தபஸ் பண்ணுவார். அந்த தபஸ் பண்றதுக்கு வந்து தேவஹூதி வந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். அந்த கண்டிஷன் தான் வரும். அதை பார்க்கலாம். 15-18 வந்து அவர் மேரேஜ் கேன் டேக் பிளேஸ், எங்களுடைய திருமணம் நடைபெறட்டும். ஷி சோ பியூட்டிஃபுல் தட் ஈவன் விக்ஷ்வாகு வாஸ் டன் டு see her. அதாவது விவஸ்வான் கூட வந்து அவளை பார்த்தார். ஷீ இஸ் ஃப்ரம் கிரேட் ஃபேமிலி இல்லையா? அவள் ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல வந்து பெரிய குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து கர்தவ முனிவர் வந்து சொல்றார். பட் ஐ வில் ஸ்டே வித் ஹர் ஒன்லி டில் she produces offspring and then I will take to the renounced daughter. நான் அவளோட எது வரைக்கும் இருப்பேன்னாக்கா, அவளுக்கு குழந்தைகள் பிறக்கும் வரைக்கும் மட்டும்தான் நான் இருப்பேன். அதன் பிறகு நான் துறவரத்தை ஏற்று செல்ல வேண்டியது இருக்கும். ஸோ அப்படிங்கிற ஒரு கொஷினும் இந்த இடத்துல வைக்கிறாரு. 21-27 கர்தமா மேரிஸ் தேவஹூதி அண்ட் மனு ரிட்டர்ன்ஸ். ஸோ கர்தமா வந்து தேவஹூதியை வந்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். மனுவும் வந்து அவருடைய அதாவது இருப்பிடத்தை வந்து திரும்ப வந்து சேர்கிறார். Manu gladly offered his daughter. Satrupa gave various gifts and feelings of separation and they left their daughter and returned. So அவர் இருவருக்கும் திருமணம் செய்து நிறைய அதாவது கிஃப்ட்ஸ், அதாவது நம்ம ஒருத்தருக்கு பரிசுகள் இல்லையா, திருமண பரிசுகள் எல்லாம் வழங்கி அவர்களை அங்கேயே, அதாவது தேவஹூதியை அங்கேயே விட்டு ஸோ மனுவும் அவருடைய மனைவியா இருக்கக்கூடிய சத்ருபாவும் வந்து தங்களுடைய இருப்பிடத்தை அவர்கள் திரும்பி வந்து விடுகிறார்கள்.
மேலும் 28லிருந்து 39வது வந்து ஸ்வயம்பு மனுஸ் வண்டர்ஃபுல் ரூல், அதாவது ஸ்வயம்பு மனுனுடைய ஆட்சியை பற்றி எடுத்துரைக்கிறது. குளோரி ஆஃப் மனுஸ் கேபிட்டல் பர்ஹிஸ்மதி. பர்ஹிஸ்மதி அப்படிங்கிறது ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தான் வந்து மனுனுடைய, அதாவது தலைநகரமாக கொண்டு அவர் ஆண்டு வந்தார். அதனுடைய புகழாரங்களை பற்றி எடுத்துரைக்கிறது வந்து 29லிருந்து 31வது ஸ்லோகம். 30லிருந்து 39 வரைக்குமே மனு இஸ் கான்ஸ்டன்ட்லி என்கேஜ் இன் கிருஷ்ண கான்சியஸ் த்ரூ அவுட் இஸ் லைஃப். அதாவது நம்ம கூட படிச்சிருக்கோம் இல்லையா, 71 யுக சைக்கிள்ஸ், ஒரு இந்த சத்யா, திரேதா, துவாபரா மற்றும் கலி இல்லையா, இந்த 3 வந்து ஒரு யுக சக்கரம், ஒரு யுகம் முழுவதுமே, அதாவது ஒரு சைக்கிள்னு சொல்லுவோம் இல்லையா. மீண்டும் வந்து சத்தியம், இப்ப நம்ம கலியுகம் இருக்கு, கலியுகம் முடிஞ்ச பிறகு இந்த சைக்கிள் முடிஞ்ச பிறகு மீண்டும் வந்து சத்தியயுகம் ஆரம்பிக்கும், அது செகண்ட். அது மாதிரி 71 இந்த, அதாவது சைக்கிள்ஸ், இந்த 4 சைக்கிளுமே கண்டு ஒரு திவ்ய யுகம் என்று சொல்வார்கள் இல்லையா. இதை நிறைய வாட்டி நம்ம படிச்சிருக்கோம். அது மாதிரி 71 திவ்ய யுகங்கள் தான் வந்து ஒரு மனுனுடைய ஆயுட்காலம். ஸோ அவ்வாறு ஸ்வயம்பு மனு 71 திவ்ய யுகங்களை வந்து ஆண்டார். அது மாதிரி 14 மனுக்கள் மற்றும் 15 சந்திகளை கொண்டது பிரம்மருடைய ஒரு நாள், ஒரு கல்பம் அப்படிங்கிறதையும் வந்து நாம படிச்சிருக்கோம் இல்லையா. So Manu is constantly engaged in Krishna consciousness and teaches the sacred duties of human beings இல்லையா. புனிதமான செயல்கள், அதாவது மனித வர்க்கத்திற்கு தேவையான நன்மைகள் அனைத்தையுமே வந்து மனுவால வந்து எடுத்துரைக்கப்பட்டது, பரிபாலிக்கப்பட்டது. அதான் நம்ம சொல்லணும். அவர் ஆளும் பொழுது அந்த நாட்டுல வந்து அவர் வந்து அதையெல்லாம் பரிபாலித்திருக்கிறார். பிராமணர்கள் பிராமணருடைய செயல், சத்திரியர்கள் சத்திரியருடைய செயல், அதே மாதிரி வைஷ்யர்களுடைய செயல்கள், மற்றும் சூதரர்கள் வந்து அவரவர்களுடைய வேலை, உழைப்போர்கள் வந்து அவரவர்கள் வேலை செய்தார்கள். இப்ப நமக்கு எல்லாமே உழைப்போர்கள் தான் ரொம்ப ஸ்காசிட்டி இல்லையா. எஸ்பெஷலி வில்லேஜ் பக்கம் போனோம்னா நிலத்துல வந்து உழுது வேலை செய்யறதுக்கான மனிதர்கள் இப்போ இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான். போக போக மிஷின் தான் வரும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி சில இதெல்லாம் மிஷின் வந்துச்சு, இனிமே அது மிஷின்ல தான் வேலை செய்யணுமோ என்னன்னு தெரியாது. அப்படி கர்தவ முனிவருக்கும் தேவஹூதிக்கும் திருமணம், அதுதான் இந்த அத்தியாயம், இந்த 22வது அத்தியாயம். எஸ் கீதா மாதாஜி வாசிங்க. மைத்ரேய உவாச்ச ஏவமா விக்ஷுதாக்ஷே குணகர்மோதயோ முனிம் ஸ்வரீரா இவ தம் சம்ராட் உபாரத முவாசஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. ஓகே, பத்மா மாதாஜி வாசிங்க, அவங்க அன்மியூட் பண்ணல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏவம் விஷ்குதா மைத்ரேய உவாச்ச ஏவம் விஷ்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கிட்ட யாரும் இல்லைனா? இல்ல, பத்மா மாஸ்டர் வாசிக்கிறாங்க, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நீங்க வாசி. ஏவம் விஷ்குதாஷே சகுண கர்மோதயோ முனிம் ஸ்வரீட இவ தம் ஸ்மராட் உபாரத உவாச்சக. மைத்ரேய, சிறந்த முனிவர் மைத்ரேயர், உவாச்ச கூறினார், ஏவம் இவ்வாறு, ஆவிஷ்கிருத வர்ணிக்கப்பட்டு, ஆசேஷ எல்லா குணங்களின் கர்ம செயல்களின் உதய சிறப்பு, முனி சிறந்த முனிவர், ஸ்வரீத் தன்னடக்கமாக உணர்தல், இவ போல தம் அவரை கர்த்தமர், ஸ்மராட் மன்னர் மனு, உபாரதம் மௌனம் உவாச்சக அழைத்தார். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ மைத்ரேயர் கூறினார், அரசரின் பலவித குணங்களின் செயல்களின் சிறப்பை வர்ணித்த பிறகு முனிவர் அமைதியானார். மன்னர் தன் அடக்கத்துடன் பின்வருமாறு அவரை அழைத்தார். ஹரே கிருஷ்ணன். ஒருத்தர் நம்மள புகழ்றாங்கன்னா நாமளும் நமக்கு ஒரு மாதிரி கூச்சமாதான் இருக்கும் இல்லையா, அதை ஏற்றுக்கொள்வதற்கு. அதனால பதிலுக்கு அவர்களுடைய நல்ல குணாதிசயங்களை வந்து நாம கண்டிப்பா எடுத்துரைப்போம் இல்லையா. அதையத்தான் இப்ப வந்து மனுவும் வந்து எடுத்துரைக்க போகிறார் கர்தம முனிவரை பற்றி. மைத்ரேயி உவாச்ச ஏவமா விஷ்கிருதாக்ஷே குணகர்மோதா முனிம் ஸ்வரீட இவதம் சம்ராட் உபாரத முவாச்சஹ. மைத்ரேய, சிறந்த முனிவர் மைத்ரேயர், உவாச்ச கூறினார், ஏவம் இவ்வாறு,
அவிஷ்கிருதக வர்ணிக்கப்பட்டு ஆசேஷ எல்லா குணங்களின் கர்ம செயல்களின் உதய சிறப்பு முனிம் சிறந்த முனிவர் ஸ்வராட் தன்னடக்கமாக உணர்தல் இவ போல தம் அவரை கர்தமரை சம்ராட் மன்னர் மனு உபாரதம் மௌனம் உவாச்ச அழைத்தார். ஸ்ரீ மைத்ரேய முனிவர் கூறினார், அரசன் பலவிதமான குணங்களின் செயல்களை சிறப்பை வர்ணித்த கர்த முனிவர் பிறகு அமைதி அடைந்தார். இல்லை, இருக்கிறது எல்லாமே சொல்லிட்ட பிறகு நாம கூட யாராவது நல்ல குணங்கள் இருந்தா அதை ஒரு 5 நிமிஷம் பேசும். அதே மணிக்கணக்குல நம்மளாலையும் பேச முடியாது இல்லையா? சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி இருக்கும், அரைச்சதனால. அதனால இருக்கக்கூடிய ஹையஸ்ட் குவாலிட்டிஸ் எல்லாமே சுயம்பு மனு இடத்துல இருக்கிறது எல்லாமே அழகாக அவர் எடுத்துரைத்தார். புகழாரங்கள் சூட்டினார் கர்தவ முனிவர். அதனால இவருக்கும் ஒரு மாதிரி எம்பாரசிங் இல்லையா, அதாவது கூச்சமான ஒரு நிலை. சோ அப்படி இருந்தனால அவரும் அடக்கத்தோடு பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் எடுத்துரைக்கிறார். யாரை பற்றி? அதாவது கர்த முனிவருடைய புகழாரங்களை எடுத்துரைக்கப்படுகின்றது. மனுருவாச்ச பிரம்மா ஸ்ருஜஸ்தஸ்வ முகதோ யுஷ்மானாத் மிரபீயஸ்யா சந்தோமயஸ்தபோ வித்யா யோ கயுக்தான் லம்படான். எஸ், லலிதா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மனுர் உவாச்ச பிரம்மா ஸ்ருஜஸ்வமுகதோ யுஷ்மான் ஆத்ம பரீட்சயா சந்தோமயஸ்தபோ வித்யா யோகயுக்தானலம் பட்டான். மனு உவாச்ச கூறினார், பிரம்மா பகவான் பிரம்மா அஸ்ருஜத் படைத்தார், ஸ்வமுகதோ அவர் முகத்திலிருந்து, யுஷ்மான் உங்களை, பிராமணர்கள், ஆத்ம பரீட்சையா விரிவடைவதன் மூலம் அவரை பாதுகாக்க, சந்தமய வேதங்களின் வடிவம், தப வித்யா யோக யுக்தான் துறவரம் அறிவு நிலை கடந்த ஆற்றலின் முழுமை, அலம்படான் புலன் திருப்திக்கு வெறுப்பு. மொழிபெயர்ப்பு. மனு பதிலுரைத்தார், வேதத்தின் உருவமாகிய பகவான் பிரம்மா வேத அறிவில் தன்னை விரிவுபடுத்திக் கொள்ள தவம், அறிவு கடந்த ஆற்றல், புலன் நுகர்ச்சியில் வெறுப்பு இவை நிறைந்த பிராமணர்களாகிய உங்களை தன் முகத்திலிருந்து படைத்தார். பொருளுரை. வேதங்களின் நோக்கம் என்னவென்றால், பரம சத்தியத்தின் மனவாசக கடந்த மெய்யறிவை பரப்புவதாகும். பிராமணர்கள் பகவானின் வாயிலிருந்து படைக்கப்பட்டார்கள். அதனால் பகவானின் புகழை பரப்பும் பொருட்டு வேதங்களின் அறிவை பரப்ப இருக்கிறார்கள். பகவத்கீதையிலும் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், எல்லா வேதங்களும் பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ளவே உள்ளன. இங்கு இது சிறப்பாக குறிக்கப்படுகிறது. யோக யுக்தான் அலம்படான். பிராமணர்கள் அறிவு கடந்த ஆற்றலும் புலன் நுகர்ச்சியில் வெறுப்பும் முழுமையாக பெற்றவர்கள். உண்மையில் ஒவ்வொருவரது வாழ்விலும் 2 விதமான பணிகள் உள்ளன. இந்த ஜட உலகில் புலன் நுகர்ச்சி ஒன்று, பகவானை அவர் புகழ் பாடுதலால் திருப்தி செய்யும் புனித செயல் மற்றொன்று. புலன் நுகர்ச்சியில் ஈடுபட்டுள்ளவர்கள் அசுரர்கள் எனவும், பகவானின் புகழை பரப்புபவர்கள் தேவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். பிராமணர்கள் இயலுக படைப்பாளரின் முகத்திலிருந்து படைக்கப்பட்டனர் என்று இங்கு சிறப்பாக குறிக்கப்படுகிறது. அதுபோல சத்திரியர்கள் அவர் கையில் இருந்தும், வைசியர்கள் அவர் இடுப்பில் இருந்தும், சூத்திரர்கள் அவர் கால்களில் இருந்தும் படைக்கப்பட்டனர். பிராமணர்கள் தவம், படிப்பு, அறிவு ஆகிய இவற்றுக்காகவே சிறப்பாக உள்ளவர்கள். மேலும் அவர்கள் எல்லா விதமான புலனுகர்ச்சியினை விரும்பாத இயல்புடையவர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், அறிவு சார்ந்தவர்கள், அதற்கேற்ற உணவு முறைகளை எல்லாம் அவர்கள் பயன்படுத்துபவர்கள். ஸோ நம்ம என்ன இன்டேக் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற சுபாவம் தான் நமக்கு வரும். நம்ம எரிகின்ற உணவுகள்லாம் நம்ம கிட்ட ஒரு பர்டிகுலர் சுவையை தான் நம்ம சாப்பிடுவோம், இப்படி இருந்தாதான் சாப்பிடுவோம்னு உட்காந்துருப்போம் பாருங்க.
ஸோ அப்படிப்பட்டவர்கள் ஒன்று புளிப்பு இருக்கலாம், ஒன்று வந்து காரம் ஜாஸ்தியா இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்க தான். தாம்சிக் குணம்ல இருக்கிறவங்க வந்து அதாவது சாப்பிட முடியாத நிலையில் இருக்கக்கூடிய உணவை கூட வந்து அக்செப்ட் பண்ணி சாப்பிடக்கூடிய நிலை. அப்படிப்பட்டவர்கள் வந்து தாம்சிக் இயல்பு அப்படிங்கிறதையும் வந்து அழகாக புரியும். சத்துவ குணத்துல இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரசமுள்ள உணவை வந்து ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை நாம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ பகவத்கீதையில மனுரு வாச்ச மனு என்ன சொல்றார்? பிரம்மா ஸ்ருஜத் ஸ்ருஜத் ஸ்வ முகதோ யுஷ்மானாத்மரீபை சதா சந்தோ மயஸ்தபோ வித்யா யோகயுக்தான பலம் படான். அதாவது மனு கூறினார், கூறினார் பிரம்மா பிரம்மா பகவான் பிரம்மா அஸ்ருஜத் படைத்தார், சமூகதோ அவர் முகத்திலிருந்து யுஷ்மான் உங்களை அதாவது பிராமணர்களை ஆத்ம பிரியஷ்யா பிரிவடைவதன் மூலம் அவரை பாதுகாக்க சத்மயஹா சத்தமயஹா வேதங்களின் வடிவம் தப வித்யா யோக யுக்தான் துறவரம் அறிவு அரசியல் கடந்த ஆற்றலின் முழுமை அலம்படான் புலன் திருப்திக்கு வெறுப்பு. அதாவது குவாலிட்டிஸ் ஆஃப் எ பிராமணா வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அவர்கள் இந்த பௌதீகத்துல இருந்து கொண்டு பௌதீகத்தின் மீது அவர்களுக்கு ஈடுபாடு இருக்காது. அதுதான் உத்தமமான ஒரு பிராமணனுடைய குவாலிட்டியே. இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மீது அவர்களுக்கு ஆர்வம் இருக்காது. அது ரொம்ப முக்கியம். சோ அதாவது இந்த பிரபஞ்சத்துல வந்து பௌதீகத்துல வந்து அவங்க உயர்வு அடையணும்னு நினைக்கிறது அவங்களுடைய குறிக்கோளே கிடையாது. வெறுமனே ஆன்மீகத்துல வந்து அவர்கள் வந்து உயர்வடையணும், மேலும் வந்து வேத சாஸ்திரத்துல விற்பனராக இருக்கணும், பகவானை பற்றி தெரிந்து கொள்ளணும், இதெல்லாமே அவர்களிடத்துல உண்டு. அதையெல்லாம் கேட்ட பிறகு அடுத்தவர்களுக்கு அவர்கள் வந்து எந்த விதமான டிஸ்கிரிமினேஷன் இல்லையா வேறுபாடு காணாமல் அனைத்தையுமே வாடி வழங்கும். எக்ஸாம்பிள் நம்ம யார சொல்லலாம்? துரோணாச்சாரியார சொல்லலாம் இல்லையா? அர்ஜுனாக்கு வந்து எல்லாமே அவர் சொல்லி கொடுத்தார். ஸோ எதையுமே அவர் வந்து விட்டு வைக்கல. ஸோ மனு பதிலளித்தார், வேதத்தின் உருவமாகிய பகவான் பிரம்மா வேத அறிவில் தன்னை விரிப்படுத்தி கொள்ள எக்ஸ்பான்ஷன் வேத ஞானத்தில் அவர் தன் தவம் அறிவு கடந்த ஆற்றல் அதாவது இன்டெலிஜென்ஸ், அடுத்து வந்து ஆஸ்டாரிட்டிஸ், அதையும் கடந்த எனர்ஜி இல்லையா? இவை மூன்றுமே புலநுகர்ச்சியில் வெறுப்பு இவை நிறைந்த பிராமணர்களால் உங்களை தன் முகத்திலிருந்து படைத்தார். அதாவது பிரம்மா வந்து அதாவது அவருடைய ஹையஸ்ட் பாகத்தில் மேல் பகுதியிலிருந்து பிராமணர்கள் இல்லையா படைக்கக்கூடியது. இதெல்லாம் பகவானுடைய இடுப்பு பகுதியில வந்து வைசியர்கள், தோல் பகுதியில வந்து சத்திரியர்கள், பாதங்கள் வந்து கால்கள் எல்லாமே வந்து சூத்திரர்கள். அறிவு கடந்த ஆற்றல் அப்படின்னா அறிவு கடந்த ஆற்றல் அப்படின்னா அங்கே இன்டெலிஜென்ஸையும் ஓவர் ரூல் பண்ணி அவருடைய ஆற்றலால். சோ அந்த ஆற்றல் எங்கிருந்து வருது? எல்லாம் வல்ல எனர்ஜி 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 எஸ் எனர்ஜி. சோ ஆற்றல் படைக்கிறதுக்கு வந்து இப்போ நம்ம பிரம்மாவுடைய படைப்பு பத்தி தான் நம்ம எல்லாமே படிச்சுட்டே வரோம் இல்லையா? சோ அதாவது எவ்வாறு அவர் வந்து படைக்கிறார் என்பதை ஒவ்வொன்னா நம்ம ருத்திரரை எவ்வாறு படைத்தார் இல்லையா? அந்த 10 மகாரதர்களை மகாஜனஸை அவர் எவ்வாறு படைத்தார், அடுத்து வந்து 4 குமாரர்களை எவ்வாறு படைத்தார், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டே தான் வரும். ஆனா உண்மையிலே ஒரு பர்டிகுலர் அவரையும் மீறி வரக்கூடிய அந்த அந்த நிலைகள்ல வந்து இந்தந்த உயிர்வாழிகளை எல்லாம் படைக்கணும்ன்றது வந்து பகவான் உள்ளுக்குள்ள ஆல்ரெடி கிளியர் பண்ணி வச்சிருக்காரு. அதற்கேற்ற மாதிரிதான் வந்து அவருடைய படைக்கும் தொழில் என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த புலன் நுகர்ச்சியில் வெறுப்பு இவை நிறைந்த பிராமணர்கள் ஆகிய உங்களை நான் முகத்திலிருந்து படைத்தார். யார் படைத்தார்? அதாவது இந்த பாகத்திலிருந்து பிராமணர்கள் படைக்கப்பட்டார்கள் என்று இந்த பதத்துல வந்து ஊர்ஜிதப்படுகிறது. சோ வேதங்களின் நோக்கம் என்னவென்றால் அப்சல்யூட் ட்ரூத் பரம சத்தியத்தின் மனவாசகம் கடந்த மெய்யறிவை பரப்புவதாகும். செல்ஃப் ரியலைசேஷன் இல்லையா? ஒருவருடைய உணர்தலை வந்து அவர்கள் ஏற்படுத்த வேண்டும். கற்பனையால் மனவாசகம் என்பது நம்ம மனதினால் ஏற்படக்கூடிய செயல்கள், அதனுடைய விளைவுகள், அதையெல்லாம் அதற்கு அப்பாற்பட்ட நிலை இருந்து இல்லையா? இந்த பௌதீக பண்பு இது ஆக்சுவலி மனம் என்பது அதற்கு அப்பாற்பட்ட நிலையில். இப்ப இந்த 3 நிலைகளை பற்றி நம்ம படிச்சோம் இல்லையா? அதாவது ஆசை, குரோதம் இல்லையா, மற்றும் வந்து பயம். இந்த 3மே மனதுக்கே இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டிஸ் தான் இந்த
அதுவும் எஸ்பெஷலி ரஜோ மற்றும் தாம்சிக் இயல்பில் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ். ஸோ அப்படிப்பட்டவர்கள் வந்து மெய்யறிவை பரப்பவே முடியாது. இந்த மாதிரியான குணாதிசயங்களை மென்மையாக கொண்டிருப்பவர்கள் ஒருவர் இந்த இந்த மனதிற்கு சம்பந்தப்பட்ட இந்த இதெல்லாமே கடந்து சென்றுதான் அவர்களால் வந்து அதாவது திருத்தொண்டு புரிய முடியும். எதுவரைக்கும் மனதோட ஒட்டின்னு இருக்காங்களோ அது வரைக்கும் வந்து மிக மிக சிரமமாகும். அதனால் பகவானின் புகழை பரப்பும் பொருட்டு வேதங்களில் அறிவை பரப்ப இருக்கிறார்கள். பகவத்கீதையிலும் பகவான் இதுதான் சொல்றார். எல்லா வேதங்களுமே பரமபுருஷ பகவானையே புரிந்து கொள்ள உள்ளன. இது இங்கு சிறப்பாக குறிக்கப்படுவது யோக யுக்தான் அலம்படான். பிராமணர்கள் அறிவு கடந்த ஆற்றலும் புலன் நுகர்ச்சியில் வெறுப்பும் முழுமையாக பெற்றவர்கள். சோ ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளணும். இந்த புலன்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள் இல்லையா? சோ அப்படிப்பட்ட குவாலிட்டிஸோட தான் வந்து பிராமணர்கள் இருக்கிறது. இந்த ஜட உலகில் புலன் நுகர்ச்சி ஒன்று பகவான் அவர் பாடுவதால் திருப்தி செய்யும் புனித செயல் மற்றொன்று. 2 நிலைகள், ஒன்று பௌதீகம், ஒன்று ஆன்மீகம், ஒன்று பிரவருத்தி, இன்னொன்னு நிவர்த்தி இல்லையா? 2 மார்க்கங்கள் இருக்கின்றது. சோ அவ்வாறு இருக்க பகவானின் புகழை பரப்பும் பல தேவர்கள் என்று பலர் புகழை பரப்புபவர் தேவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். யாரெல்லாம் வந்து பகவானின் திருத்தொண்டில் வந்து தன்னை முழுமையாக ஈடுபடுத்துகிறார்களோ அவர்கள் தேவர்களுக்கு சமமானவர்கள் என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. பிராமணர்கள் உலக படைப்பாளர்களின் முகத்திலிருந்து படைக்கப்பட்டார் என்பது சிறப்பாக குறிப்பிடப்படுகிறது. அது போல சத்திரியர்கள் வந்து அவருடைய இந்த கைகளிலிருந்து படைக்கப்பட்டார் இல்லையா? இடுப்பு பகுதியில வந்து அதாவது வைசியர்கள் மற்றும் கால்களில் வந்து அதாவது சூத்திரர்கள் வந்து படைக்கப்பட்டனர். ஆனா இந்த 4 விதமான வர்ணங்களுக்கு இடையில ஒத்துழைப்பு என்பது மிக மிக முக்கியம். இதுல ஒரு சமுதாய பிரிவு வந்து ஒத்துழைக்கல, மிச்சம் இருக்கக்கூடிய 3 பேருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப கடினமான சூழ்நிலைகள். அவங்களுடைய கடமைகளை அவங்களால செவனே செய்ய முடியாது. பிராமணர்கள் தவம், படிப்பு, அறிவு ஆகிய இவற்றுக்காகவே சிறப்பாக உள்ளனர் இல்லையா? தவத்தை மேற்கொள்வார்கள். அதே மாதிரி எஜுகேஷன் சிஸ்டம் அதுலயும் அவர்கள் நல்ல முறையில் இருப்பாங்க. மேலும் அறிவையும் அவர்கள் வளர்த்து கொள்வார்கள். மேலும் அவர்கள் எல்லா விதமான புலர் நிகழ்ச்சியை விரும்பாத இயல்புடையவர்களாக இருக்கிறார்கள். ஸோ அவங்களுக்கு அட்ராக்ஷனே வந்து பிசிக்கல் அட்ராக்ஷன் எதுவுமே இருக்காது. ஸோ எப்பொழுதுமே தெய்வீகமான நிலையில் வந்து தங்களை வந்து குடிக்கொள்ளு செய்து கொள்வார்கள். அதுதான் அவர்களுடைய செயல்களால் அவர்கள் அத்தகைய நிலையை அடைவார்கள். ஸோ இதுதான் இன்றைக்கான ஸ்லோகங்கள். நான் இதோட நிறுத்துறேன். ஸோ மீண்டும் நாளைக்கு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நாளைக்கு 3வது ஸ்லோகத்திலிருந்து பார்க்கலாம். பாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபியவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா.